குட் மார்னிங் டு ஆல். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ் அப்படின்னு சொல்லுவோம். பறவைகளின் கூட்டை போன்ற ஒரு பூஞ்சை அப்படின்றது தான் சொல்ல போகிறோம். இது ஆக்சுவலாக இது வந்து கூடு மாதிரி இருக்கும் பாருங்கள், பறவையோட கூடு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பறவையோட கூடு மாதிரி இருக்கா, அந்த கூட்டுக்குள்ளார பார்த்திங்கன்னா முட்டையிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். இதுதான் பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ், அதாவது பறவை கூட்டை போன்ற உருவம் கொண்ட ஒரு பூஞ்சை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ரேரான ஸ்பீசிஸ், ஃபங்கஸ்லேயே கொஞ்சம் ரேரான ஸ்பீசிஸ். ஆக்சுவலாக இது வந்து பறவை கூட்டு கொண்ட ஃபங்கஸ்ன்னு சொல்லலாம், அதாவது பேர்ட்ஸ் நெஸ்ட்டு ஃபங்கஸ். பட் ஆனால் ஐடி வந்து பண்ண முடியல, குட் நைட் ஐடி. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து சயாத்தஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, குருசிஃபலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் ஐடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் ஸோ ஐடி எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து ஐ குட் சே இட் இஸ் ஏ பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ் அப்படிங்கிறத ஐ குட் சே. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இட் ஃபுல்லி இஸ் தேர். பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா ஃபுல்லாக க்ரோத் ஆகிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா யங்காக இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே இங்கே ஃபுல்லாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போது பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ் வந்து வளர்ந்துருக்கு. இது ஓப்பன் ஆகும், வில் பி ஓப்பன் ஈஸிலி. ஓகே, ஓப்பன் ஆகும். ஸோ அது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வாட் வில் ஹேப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ் வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த வித்திலை இருக்கும் பாருங்கள். இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இந்த முட்டை மாதிரி இருக்கியா, இது வந்து பறவை கூடோட முட்டை மாதிரி இருக்குது இல்லையா. அந்த கூட்டுக்குள்ளார முட்டை இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெய்னி சீசன் வரும். ஸோ அப்போ ரெய்னி சீசன் வரும்போது மழை பெய்யும் போது என்ன ஆகுனா, அந்த வித்து இருக்கும் பாருங்கள், இந்த வித்து இருக்குது இல்லையா, உருண்டையாக அது வந்து கம்பி போல் கீழே இணைஞ்சிருக்கும். ஸோ அப்போ அது இணைஞ்சிருக்கும் போது அது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணி அதில் மேலே விழும்போது என்ன ஆகுனா, அதில் இருக்கிற அந்த ஸ்போர் வந்து வெடித்து வெளியேறும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 அடி தூரத்துக்கு வந்து வெடித்து வெளியேறி இலையின் மீதோ இல்லை கிளைகள் மீதோ என்ன பண்ணும், பற்றி அது மேலே தொற்றி அதுக்கு உகந்த நேரத்தில் என்ன பண்ணும், அது வாழக்கூடியதாக இருக்கும். அப்படின்றது தான் இந்த பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸோட ஸ்பெஷாலிஸ்டி. இந்த இருக்கிறதுலே ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா, இந்த வித்திலை மேலே மழை தண்ணி விழுந்த உடனே அது வந்து வெடித்து ஒரு 2 அடி தூரத்துக்கு அப்படியே மேலே எழும்பி இல்லை இலையின் மீதோ இல்லை வேறு ஏதோ பொருளின் வந்து பார்த்திங்கன்னா கிளைகள் மீதோ ஒற்றி கொண்டு அது தகுந்த சூழ்நிலை வரும்போது வாழக்கூடியதாக இந்த பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். பார்த்திங்கன்னா இங்கே எல்லாம் ஃபுல்லாக அந்த பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ் தான் வந்து இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டெக்கே மேட்டில் வந்து இது ப்ரெசண்ட் ஆகி வளர்ந்துக்கிட்டு இருக்குது, பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து எங்கே இருக்குது இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், அதுக்குள்ளார எவ்வளோவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். அந்த வித்திலை, அதாவது ஸ்போர்ட்ஸு கொண்ட ஒரு வித்திலை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், பார்த்திங்கன்னா தெரியும். இது இன்னும் ஓப்பன் ஆகலை. இதெல்லாம் ஓப்பன் ஆகணுன்னே ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு அது வந்துடும். ஓப்பன் ஆகி இந்த மாதிரி வெடிச்சிட்டு கூடு மாதிரியே இருக்கும். ஸோ கூட்டிலேருந்து அது வெடித்து வெளியே வரும். இங்கே ஃபுல்லாக இது எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு, ஸ்போர் வெடித்து வெளியேறிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லான ஒரு பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ் அப்படின்னு சொல்கிறோம். சயத்தஸ் அப்புறம் குருசிஃபலம் அப்படிங்கிற 2 வகையான பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸ் வந்து இருக்குது. அதில் எதுன்னு பட் என்னால் ஐடி பண்ண முடியல. அதாவது ஸ்பீசிஸ் நேம் வந்து நம்மளால் கண்டுபிடிக்கவும் முடியல, ஜீனஸ் நேமும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் பட் இட் டேக் லாங் டைம். ஸோ மேபி வந்து குருசிஃபலம் வல்காரேவாக தான் இருக்கணும். ஏன்னா இது குருசிஃபலம் லேவியன்னு நினைக்கிறேன், அதுவாக தான் இருக்கணும். ஸோ அதுவாக தான் இருக்கணும். ஏன்னு கேட்டால் இந்த தமிழ்நாட்டில் இது தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட்டு கன்ஃபார்மாக என்னன்னு ஐடி தெரியல பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபங்கஸை பற்றி. ஓகே, ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல். ஓகே, so this is called bird's nest fungus, is the beautiful one as well as it has a special character. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மழை பட்ட உடனே அப்படியே அதில் இருந்த ஸ்போர் வந்து வெடித்து ஒரு 2 அடி தூரத்துக்கு விழுறது தான் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். முக்கியமான ஒரு விஷயம் அது இதுதான். ஓகே, தேங்க்யூ.